Children, how are you? I'm fine. I hope you are also fine. In this video, I will teach you 12th standard commerce. 12th standard commerce is totally vary from 11th standard commerce. Okay, but the 12th standard commerce is very interesting to learn. Okay, in 12th standard commerce, in first unit, you have to learn simple management process. In this unit, we have three chapters. Okay, the first chapter is principles of management. In this chapter, we have to learn concept of management, definition of management, management versus administration, management process, principles of scientific management, principles of modern management, span of management. Okay, now what is management? What is management? For example, you imagine, okay, can you imagine the running in a school without principal, country without government, a sports team without a coach? It's not possible, no. Next, we are going to see definitions of management. In this lesson, two famous persons given definition. It's important to learn. First one is Henry Fayette. Second one is Peter F. Drucker. Henry Fayette defined a management is to forecast, to plan, to organize, to command, to coordinate, and to control. That means focus means future plan. For example, when I was school la pathinga na, our headmaster vandu the school reopen aga namakku date edhume solla delay aagum. Appo adukapra nam vandu portions alla 10th and 12th vandu cover pandrathu romba kashtam illaya, adhanal enna seyirkar ipo pre plan. Adhudha future plan. Pre plan enna pannirukkarna indha mari video presentation moolama nama students ku vandu lessons the portions cover pannita adukapra ungala anga padikka vekkadhu romba easy aagum, portions complete pannrathu easy. Indha mari plan pandrathu அதுக்கேற்ற மாதிரி ஆர்கனைஸ் பண்றது டு கமாண்ட் இதெல்லாம் கரெக்டா பண்ணும்போது எஃபிஷியன்ட்டாவும் எஃபெக்டிவாவும் பண்ணாங்கன்னா we have to achieve the goal. That means goalன்றது ஒரு ஆர்கனைசேஷனை பொறுத்த வரைக்கும் இன்க்ரீஸ் த ப்ராஃபிட் அண்ட் இன்க்ரீஸ் த வால்யூம் ஆஃப் சேல்ஸ் இதெல்லாம். இப்போ நம்ம ஸ்கூல்ல என்ன செய்யறோம், இந்த மாதிரி ப்ரீ பிளானா லெசனா எடுக்க வைக்கிறதுனால ஈஸியா என்ன செய்ய முடியும், ஸ்கூல் ரீஓபன் போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணி உங்களை படிக்கிறது ஃபோக்கஸ் பண்ண வைக்க முடியும், பண்ணணும் அப்படின்ற அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும் இல்லையா ப்ரீ பிளான் மூலமா. அதே மாதிரிதான் ஒரு ஆர்கனைசேஷனும் அவங்களுடைய ப்ராஃபிட்டை அச்சீவ் பண்ணணும் அல்லது இன்க்ரீஸ் த சேல்ஸ் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா ப்ரீ பிளான் பண்ணணும், அந்த பிளானை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணணும், ஆர்கனைஸ் பண்ணணும், கமாண்ட் பண்ணணும் அப்படின்றது தான் ஹென்றி ஃபேயட் அவருடைய டெஃபினிஷன்ல சொல்றாரு. ஓகே, பீட்டர் ட்ரக்கர் என்ன சொல்றார் அப்படின்னா management is a multi-purpose organ that manages a business, manages manager, manages workers and work. அதாவது ஒரு management அப்படின்னா manage her three job. One is manage a business. Business manage பண்ணணும், manages the manager and manages the worker and work. இதெல்லாம் பண்றதா ஒரு மேனேஜருடைய முக்கியமான வேலை அப்படின்னு சொல்றாரு அவருடைய டெஃபினிஷன். ஓகே, நெக்ஸ்ட் மேனேஜ்மெண்ட் இஸ் அ ஆர்ட் ஆர் சயின்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய க்வெஸ்சன். மேனேஜ்மெண்ட் இஸ் அ சயின்ஸ் ஆர் ஆர்ட்? மேனேஜ்மெண்ட் இஸ் அ இன்எக்ஸாக்ட் சயின்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்எக்ஸாக்ட் சயின்ஸ் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிளான்ட் எடுத்துட்டோம்னா அதுல ஸ்டார்ச் இருக்கா இல்லையா அப்படின்றத can be proved or disproved in a botany laboratory. Okay, prove பண்ண முடியும். Similarly, a management principles can be put into test on the organization. Men, material, mission and money. இதெல்லாம் வச்சு ஒரு ஆர்கனைசேஷன்ல இந்த பிரின்சிபல்ஸ் நம்ம என்ன செய்வாங்க டெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா these principles cannot be exactly proved or disproved. ஓகே, நம்மளால என்ன செய்ய முடியாது, எக்ஸாக்டா ப்ரூவ் பண்ண முடியாது. சோ வாட் இஸ் த கன்க்ளூஷன், வாட் இஸ் த கன்க்ளூஷன் ஃபார் திஸ் மேனேஜ்மெண்ட் திங்ஸ்?
science or art adhe pathina management is neither a science nor a art neither a science nor an art adhe means science nu solla mudiyadhu art nu eduthukalam but a combination of both idu enna seiyudhu rendu thiy seindha oru kalavai da management so management is neither a science nor an art but a combination of both okay I hope you understand next management versus administration management ko administration ko enna difference irukku first namma management na enna administration na enna management na enna ivula neram irukku I will explain and administration appadina it's a top level சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன்ன்றது மோனோபிங் கேபிட்டல் இன்வெஸ்ட் பண்ணி அந்த ரிட்டர்ன்காக பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா அந்த ப்ராஃபிட் ஏர்ன் பண்றதுக்காக பணத்தை முதலீடு செய்யறாங்க இல்லையா அந்த ஓனரை தான் எந்த இடத்துல இருப்பாங்க அட்மினிஸ்ட்ரேஷன் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா அவங்க ஒரு எம்ப்ளாயி தான் ஓகே ஹூ ஒர்க் ஃபார் ரெமுனரேஷன் ரெமுனரேஷன் அதுக்காக ஒர்க் பண்றவங்க management ability okay so the management is organized way of managing people and things okay administration is administration denote the art of decision making at the top okay the management is middle and lower level they have authority authority na ungalde adhigaarangal endha level la irukum middle and lower level but administration la they have the authority in top level okay then manager is a policy implementation abisla manager ku enna irukna ipa administration la policy formation abbi irukku formation na or policy ya uruvaakravanga yartha administration la irukka top level avanga solla koodiya and the policies ah implement panna koodiyavanga da yaar management okay then role மேனேஜரோட ரோல் என்னது மேனேஜ்மென்ட்ல இருக்கும்போது எக்ஸிகியூட்டிவ் ரோல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கவங்களுடைய ரோல் டிசைசிவ் டிசைசிவ் மீன்ஸ் டிசிஷன் மேக்கிங் பவர் அவங்க கையில இருக்கு ஓகே அண்ட் தென் கீ பர்சன் அப்படி பார்த்தீங்கனா மேனேஜ்மென்ட்ல இருக்கிறவரை மேனேஜர் அப்படினு சொல்வாங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய பர்சன அட்மினிஸ்ட்ரேட்டர் ஓகே சோ தீஸ் ஆர் ஆல் தி differences between management and administration then next side we have to move span of management what is span of management span of management means number of subordinate who can be managed efficiently by the superior or superior ala enda alavukku or subordinate manage panna mudiyum for example nama ஒரு டீச்சர் இருக்காங்கன்னா மேக்ஸிமம் எவ்வளவுதான் உள்ள டேலண்டான டீச்சரா இருந்தாலும் 50 ஆர் 60 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் அவங்களால என்ன செய்ய முடியும் எஃபிஷியண்டா பார்க்க முடியல லெசன் நடத்தி டெஸ்ட் எல்லாம் வச்சு கரெக்டா பார்க்கணும் அவ்வளவுதான் மேக்ஸிமம் 100 ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிலாம் இருந்தாங்கன்னா யோசித்து பாருங்க பார்க்க முடியுமா டெஸ்ட் வச்சா கூட அவங்களால சூப்பர்வைஸ் பண்ண முடியுமா எவ்வளவுதான் எஃபிஷியண்டான ஒரு பர்சனா இருந்தா கூட சோ அது மாதிரிதான் ஒரு மேனேஜ்மெண்ட் அவர் கீழ அதாவது முதல் டிசைட் பண்ணணும் கீழ வர்க் பண்றவங்க நம்பர் ஆஃப் பர்சன் எத்தனை பேர் இருக்கணும் ஓகேவா தட் இஸ் கால் ஸ்பேன் ஆஃப் மேனேஜ்மெண்ட் சோ தி ஸ்பேன் ஆஃப் மேனேஜ்மெண்ட் மீன்ஸ் நம்பர் ஆஃப் சப்ஆர்டினேட் ஹூ கேன் பி மேனேஜ்டு எஃபிஷியன்ட்லி பை தி சூப்பீரியர் ஒரு சூப்பீரியரால எத்தனை எவ்வளவு பர்சனை நல்லா எஃபிஷியண்டா மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்றத டிசைட் பண்றது பேர் தான் ஸ்பேன் ஆஃப் மேனேஜ்மெண்ட் okay next principles of scientific management the principles of scientific management is proposed by taylor than the principles of scientific management is solika there are 5 points irukidla enna na science not rule of thumb first enna solirkaru the principles of management la science not rule of thumb increase the organization efficiency or organization oda efficiency increase panna they have to follow the
rule of thumb method. Okay, rule of thumb method. What is rule of thumb method? Thumb method abina developing what we say through developing through scientific plan analysis of work, scientific analysis of work. That means or example eduthupom ipa periya periya iron periya iron sheets irukku idha nam enna seiyano box car la load pananum appdinu vechukonga appo the box car la load pananumna indha edathila oru scientific ah enna seiyano plan pannum that means technical ah instruments use panni ama adha load pannanum appdindradhu or manage seiyanum அப்படி செய்தாக்கா இட் வில் ஹெல்ப் டு சேவ் த டைம் அண்ட் எனர்ஜி ஆஃப் த ஹியூமன் ஹியூமன் எனர்ஜி ஆல்சோ ஓகே இட் வில் ஹெல்ப் டு சேவ் டைம் அஸ் வெல் அஸ் ஹியூமன் எனர்ஜி ஓகே இந்த மாதிரி சயின்டிஃபிக்கா பிளான் பண்றது பேர் தான் என்னது சயின்ஸ் அண்ட் நாட் ரூல் ஆஃப் தம் ஓகே நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்க சயின்டிஃபிக்கா பிளான் பண்ணணும் அப்படின்ற டெக்னிக்கல் டெக்னாலஜி யூஸ் பண்ணி அண்ட் ஹார்மோனி நாட் டிஸ்கார்ட் harmony means or a relationship between the management and workers avangalukulla irukkuri relationship eppadi irukkona harmony ah irukkom discord irukkakudadu harmony means inakamma irukkom othumiya irukkom discord na avangalukulla endha vidha satcharugal solvaanga illaya prachanigal edhum varakudadu idu eppa nadakkum prachana eppa varama irukkom appadina management ready to share the profit with worker க்கு அவங்களுடைய profit ஷேர் பண்றதுக்கு ரெடியா இருக்கணும் and then divisions of work team spirit இதெல்லாம் இருந்ததா so workers க்கு என்ன இருக்கும் management மேல ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா அப்ப அந்த இடத்துல என்ன இருக்காது எந்தவித discord இருக்காது discord சச்சரவுல எதுவுமே இல்லாம problem ஏ இல்லங்க பாத்தீங்கன்னா ஜப்பானீஸ்ல எல்லாம் அந்த companiesல அந்த work பண்றவங்க they do not go to strike strike பண்றதுக்கு போவே மாட்டாங்க கம்பெனில ஸ்ட்ரைக் பண்ண மாட்டாங்க பட் எப்படி அவங்களுடைய டிமாண்ட மேனேஜ்மென்ட்க்கு சொல்வாங்க வர்க் பண்ற நேரத்துல அந்த black badge இருக்குலையா black badge வந்து அவங்களுடைய they wear the black badge and then work and இந்த மாதிரி black badge வந்து வெச்சிட்டு வேலை பார்த்துட்டு மேனேஜ்மென்ட் இம்ப்ரஸ் பண்ணுவாங்க ஓகே அப்ப உங்களுக்கு என்ன ஆகாது வர்க்கர்ஸ் ஸ்டாப் ஆகாது ப்ரொடக்ஷன்ல பாதிப்பு வராது ப்ராஃபிட்லயே எந்தெந்த அஃபெக்டும் ஆகாது ஸோ இந்த மாதிரி தான் அவங்களுடைய டிமாண்டை அவங்க வெளிப்படுத்துவாங்க ஸ்ட்ரைக் பண்றது போராட்டம் பண்றது இது மாதிரி பண்ணி மேனேஜ்மெண்ட்டை இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க ஓகே ஸோ இப்படி இருந்தா மேனேஜ்மெண்ட்டும் அதனுடைய வர்க்கர்ஸும் ஸ்மூத்தா இருந்தாங்கன்னா இருக்கணும் அப்படின்றது தான் இந்த சயின்டிபிக் மேனேஜ்மெண்ட்ல பிரின்சிபலா டெய்லர் சொல்றேன் நெக்ஸ்ட் mutual revolution see mental revolution sir mental revolution means see workers and management குள்ள அந்த relationship attitude எப்படி இருக்கணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய attitude எப்படி இருக்கணும் அப்படி பாத்தீங்கன்னா workers as well as management ரெண்டு பேருடைய ஏவமே profit increase பண்றதா இருக்கும் அதே நேரத்தில் சேல்ஸ் வால்யூமும் இன்க்ரீஸ் பண்றதா இருக்கும் ஓகேவா அப்படி இருந்தாதான் தே ஹாவ் டு அச்சீவ் த கோல்ஸ் ஓகே ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம ஒரு சில துணி கடைக்கு போறோம்னு வச்சுக்கோங்க அங்க என்ன செய்வாங்கன்னா சில சேல்ஸ் கேர்ளோ அல்லது சேல்ஸ் பாயோ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம உள்ள போனோம்னா நம்ம அந்த துணியை எடுக்காம நம்மள அனுப்பவே மாட்டாங்க பாத்திருக்கீங்களா ஏன்னா அதை எடுத்து நம்ம எடுத்துட்டோம்னு வச்சீங்கன்னா உங்களோட நம்பர் இதா போடுவாங்க ஏன் அப்படி போடுறாங்கன்னா இப்ப அவங்க எந்த அளவுக்கு சேல்ஸ் கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு அதுக்கேத்த மாதிரி என்ன கிடைக்கும் பெர்சன்டேஜ் ஆஃப் இன்சென்டிவ் அந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் கொடுப்பாங்க அதனால என்ன அர்த்தம் அவங்களுடைய ப்ராஃபிட்ல இருந்து ஒரு மேனேஜ்மெண்ட் அவங்க வந்து ஷேர் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க அவங்களுடைய ப்ராஃபிட்ட ஓகே அப்ப ஒர்க்கர்ஸ் என்ன செய்யறாங்க திறமையா எஃபிஷியண்டா வேலை பாக்குறாங்க சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது அது மூலயமா ப்ராஃபிட் வருது அந்த ப்ராஃபிட்ட மேனேஜ்மெண்ட் என்ன செய்யறாங்க அதுல இருந்து ஒரு ஸ்மால் பார்ட் 10% 20% என்ன செய்யறாங்க ஒர்க்கர்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுக்குறாங்க ஓகே திஸ் இஸ் கால்ட் மென்டல் ரெவல்யூஷன்
Okay, it's also very important for management. Next, cooperation, not individual. Cooperation, it's a, this heading is expansion of harmony and not discord. அதாவது வந்து கோஆபரேஷன் நாட் இண்டிவிஜுவல்சம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு எப்படி இருக்கணும் மேனேஜ்மெண்ட்டும் அதனுடைய ஓக்கஸும் ஒன்னா கோஆபரேஷனா இருக்கணும் ஒத்துமையா இருக்கணும் ஓகே இண்டிவிஜுவலிசம் தனித்தனியா இருக்கக்கூடாது அவங்க சொல்ற நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது ஓகேவா ஒவ்வொருத்தருக்குள்ள என்ன இருக்கணும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கோஆபரேஷன் மியூச்சுவல் கோஆபரேஷன் and sense of goodwill okay these are all yari yarku peno management ku irukno as well as workers ku okay and then development of each and every person to his or her greatest efficiency and prosperity or organization oda வெற்றின்றது எதை டிபெண்ட் பண்ணிருக்குனா எஃபிஷியன்ட் ஆஃப் த வர்க்கர்ஸ் அதாவது எஃபிஷியன்ட் ஆஃப் த ஆர்கனைசேஷன் இஸ் டிபெண்ட்ஸ் அப்பான் த ஸ்கில் அண்ட் கெப்பாசிட்டி ஆஃப் த வர்க்கர்ஸ் ஸோ ஒரு மேனேஜ்மெண்ட் என்ன செய்யணும் அந்த ஸ்கில் அண்ட் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ற மாதிரி அவங்களுக்கு ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுக்கலாம் அல்லது அந்த எஃபிஷியன்ட் பர்சனை என்ன செய்யணும் செலக்ட் பண்ணணும் அண்ட் தென் இப்படி அவங்க செலக்ட் பண்ணும்போது அது மாதிரி டிவிஷன்ஸ் ஆஃப் ஒர்க் ஒர்க் கொடுக்கும்போது அவங்களுடைய பர்சனாலிட்டி அவங்களுடைய ஸ்கில் இன்டெலிஜென்ஸ் இதை பேஸ் பண்ணி ஒர்க்கை அசைன் பண்ணணும் அப்படி ஒர்க்கை அசைன் பண்ணும்போது இட் வில் அந்த எஃபிஷியன்ட் ஒர்க்கரால நமக்கு என்ன கிடைக்கும் ப்ரொடக்ஷன் மோர் ப்ரொடக்ஷன் கிடைக்கும் அதனால அதிகமாக ஏர்ன் பண்ணவும் முடியும் ஓகேவா So these are all the principles of scientific principles. This will be propounded by Taylor. Okay. Next, the final important principles of modern management. In the principles of modern management, we have 14 principles. But question வந்து உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா write any 5 principles தான். So நீங்க 14 principles படிக்கணும்னு ஒன்றும் பயப்பட வேணாம். 14 principles என்னன்னா division of work. Work என்ன செய்யணும் லேபருக்கு divide பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத first principle. Second one, authority and responsibility. Authority means as a superior given order to the subordinate. அவனுடைய order என்ன செய்யணும் subordinate-க்கு கொடுக்கணும் இப்போ இதை செய்யுங்க அப்படின்னு கொடுக்கறது ரெஸ்பான்சிபிலிட்டி த ஒர்க்கர்ஸ் அதை எடுத்துக்கிட்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட பொறுப்போட அதை செய்யணும் அப்படின்றது தான் ரெஸ்பான்சிபிலிட்டி ஓகே டிசிப்ளின் அப்படின்னா ஒர்க்கர்ஸ்க்காக இருந்தாலும் சரி அது ஒரு மேனேஜ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு என்ன இருக்கணும் டிசிப்ளின் ஒரு மேனேஜ்மெண்ட் அவங்களுடைய ஒர்க்கர்ஸ் என்ன செய்யணும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட நடத்தணும் அதே மாதிரி ஒரு ஒர்க்கர்ஸ் என்ன செய்யணும் மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த ஆர்டரை என்ன செய்யணும் கரெக்டாக ஒபே பண்ணி நடக்கணும் அப்படின்றத இந்த discipline at the unity of command appadina order kattale kudukiradhu appadina and the order vandi subordinate receiving from only one boss yara other kitta receive pannanum two or more person kitta nd receive pandradha boss oru team irukna adukku rendu moonu boss irundanga na avangalukku vandha enna aidum confuse aayirum yaar pechi kettu nadakkiradhu appadina so unity of command means when one group have one boss okay unity of direction of manager is say no avangaliya worker nariye team ah pirichiruvaanga and the team ku leader pote and the leader nisivanga and the team ah lead pannuvaanga appo and the team ellathayume control panna kudiya and the power yaar kaiyila irukku manager kaiyila that is unity of direction okay அண்ட் தென் ரெமுனரேஷன் நம்முடைய ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி நமக்கு என்ன செய்யணும் ஊதியம் கிடைக்கணுன்றது தான் ரெமுனரேஷன் அண்ட் தென் டிகிரி ஆஃப் சென்ட்ரலைசேஷன் ஒர்க்கை வந்து மேனேஜர் என்னதான் பல பேருக்கு பிரித்து கொடுத்துருந்தாலும் ஓகே அவருடைய அவர் கையில் தான் என்ன இருக்கணும் ஃபுல் அத்தாரிட்டி இருக்கணும் அப்படின்றது தான் டிகிரி ஆஃப் சென்ட்ரலைசேஷன் லைன் ஆஃப் அத்தாரிட்டி ஆர்டர் எப்படி வரணும்னா டாப் லெவல்லேருந்து லோவர் லெவலுக்கு வரணும் ஆர்டர் அண்ட் தென் அந்த ஆர்டர்
அப்படின்றது இட் வில் பி அக்செப்டபிளாக இருக்கணும் ஒர்க்கர்ஸால. அண்ட் தென் ஈக்வாலிட்டி, ஒர்க் பண்ணுற எல்லாரும் என்ன செய்யணும், கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரும் ஈக்வாலிட்டி ஈக்குவலாக ட்ரீட் பண்ணப்படணும். தென் டென்ஷன் ஆஃப் பர்சன், ஒரு கம்பெனியில் வந்து அடிக்கடி ஆள் மாறிட்டே இருக்குந்தாங்கன்னா அப்போ அந்த ஆர்கனைசேஷன் சரியா இல்லைன்னு அர்த்தம், மேனேஜ்மெண்ட் சரியில்லைன்னு. நிலையாக ஒரு ஆள் வேலை செய்கிறாங்க அப்படின்னும் போது தான் அந்த ஆர்கனைசேஷன் இருக்கக்கூடிய அந்த மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நிலையாக வேலை செய்கிறாங்கன்னா அந்த ஆர்கனைசேஷன் இஸ் அ குட் ஆர்கனைசேஷன், அந்த மேனேஜ்மெண்ட்டும் சூப்பரான மேனேஜ்மெண்ட்டுன்னு அர்த்தம். ஓகே, மாறக்கூடாது, ஸ்டாண்டர்டாக இருக்கணும் அப்படின்றத சொல்கிறது தான் இந்த பாயிண்ட். நெக்ஸ்ட்டு இனிஷியேட்டிவ். இனிஷியேட்டிவ் மீன்ஸ் யூஸிங் த இண்டிவிஜுவல் ஆஃப் ஆர்கனைசேஷன் கேன் ஆட் ஸ்ட்ரென்த் அண்ட் நியூ ஐடியா ஆஃப் த ஆர்கனைசேஷன். எப்பவுமே ஆர்கனைசேஷனோட ஐடியாவுக்கு இனிஷியேட்டிவாக இருக்கிறது வந்து எம்ப்ளாயியோட ஸ்ட்ரென்த் அப்படின்றத இது சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து தி ஸ்பிரிட் டீம் கோப்ஸ், அதாவது வந்து டீம் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்கிறது. எத்தனை டீமாக பிரிஞ்சிருந்தாலும் எல்லாரும் எப்படி இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், ஒன்னா இருக்கணும் அப்படின்றது தான் இந்த டீம் ஸ்பிரிட். ஓகேவா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் லெசன் உங்களுக்கு கவர் பண்ணியாச்சு. இந்த பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஆர்கனைசேஷனில் இருக்கிற கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இட்ஸ் அ டைம் ஃபார் டிக்டேட்டிங் த க்வெஸ்சன். ஓகே, இதில் உங்களுக்கு என்ன டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட் டவுன் த க்வெஸ்சன். வாட் இஸ் மேனேஜ்மெண்ட் அண்ட் தென் டிஃபைன் மேனேஜ்மெண்ட். Then, what is span of management? Difference between management and administration. Write any five principles of modern management. Okay, thank you children.